ஐயா முதல்வர் ஐயா, சென்னையில கொஞ்சம் மழை, தூத்துக்குடியில பெரிய மழை, வீடெல்லாம் இடிஞ்சு போகுது. தண்ணி காடு வெள்ளத்துலையும் போய் வீடெல்லாம் இடிஞ்சு போச்சு. அங்க 6000 கொடுக்கீங்க. இங்க தூத்துக்குடியில பெரிய மழை, அது பார்த்து செய்யுங்க ஐயா. நாங்க வச்சா பிழைக்க போறோம். இங்க வச்சு பிழைக்க புருஷமாரி விடுவாங்களா? அவங்க டாஸ்மாக் கடையில தான் கொண்டு போடுவாங்க சார், வேற எங்கேயும் கொடுக்க மாட்டாங்க. அதனால நீங்க பார்த்து எங்களுக்கு செய்யுங்க. ஆமா, நாங்க சாப்பாட்டுக்கே வழி இல்லாம உட்கார்ந்து இருக்கோம் தூத்துக்குடி மாவட்டத்துல.